ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் பெங்களூர் தமிழன். நம்ம இன்றைக்கி ஒரு ஃபேன்டாஸ்டிக்கான பிஸ்கெட் ரெசிபி செய்ய போகிறோம். ஆமாங்க, 10லேருந்து 15 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். அந்த பிஸ்கெட் நீங்கள் அவ்வளோ அருமையாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிஸ்கெட் தாங்க. பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, மைதா பிஸ்கெட் செய்ய போகிறோம். நிறைய பேர் கமெண்டில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதுக்காகவே செஞ்சுருக்கோம் அந்த மைதா பிஸ்கெட்டு. நீங்களும் அந்த வீடியோ முழுசாக பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததை நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்றைக்கி மைதா பிஸ்கெட் செய்ய போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு பராத்தை எடுத்துகிட்டு அதில் 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் 800 கிராம் சுகர் போட்டுக்கலாம். இந்த சுகரை நம்ம பொடி பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே சேர்த்து கரைக்கி போகிறேன் இதில். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக சோடா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறத பார்த்தாலே தெரியும் அளவு உங்களுக்கு. இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். அது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சி விடலாம். நம்ம போட்டிருக்கிற சர்க்கரை, ஏலக்காய் தூள், உப்பு, சோடா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி நைஸாக வர்ற மாதிரி கரைச்சி எடுக்கணும். நான் எந்த அளவுக்கு கரைக்கிறேன்றதை காமிக்கிறேன். அந்த மாதிரி வர்ற வரைக்கும் கரைச்சிக்கலாம். இதை நிறைய டஸ்ட்டாக இருக்கேன்னு கேட்பீங்க. அது டஸ்ட்டு கிடையாதுங்க. அது ஏலக்காய் பொடி தான். நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்கள். ஏலக்காய் பொடி தான் அரைச்சி போட்டதுனால அந்த மாதிரி இருக்காது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சில பேர் அந்த சுகரை நல்லா பவுடர் பண்ணிட்டு செய்வாங்க. பட் நாங்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டோம். இது எங்களோட மெத்தடில் நாங்கள் இப்படி தான் செய்வோம் எப்போவுமே. அதனால தான் நான் அதே மாதிரி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி செய்ய முடிஞ்ச செய்யுங்க, இல்லைனா சுகரை பவுடர் பண்ணிட்டும் செய்யலாம். இப்போ இது நல்லா கரைச்சி முடிச்சிட்டோம். இந்த அளவுக்கு கரைச்சாவே போதும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த மாதிரி கரைஞ்சிருக்குன்ட்டு. நல்லா கண்ணாடி மாதிரி தெரியுது பாருங்கள். இப்போ இதில் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 300 ml நெய் சேர்த்துக்கலாம். நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துருக்கோம். மிதமான சூட்டில் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். உங்களுக்கு நெய் சேர்த்துக்க விருப்பம் இல்லைனா அதே அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இல்லைனா டால்டாவை மெல்ட் பண்ணி அதே அளவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 2 கிலோ மைதா எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இது கூட சேர்த்து சப்பாத்தி மாவு திட்டத்தில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற தண்ணி, நெய் இதுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க வேண்டிய தேவை இருக்காது. இதுலேயே கரெக்டாக உங்களுக்கு உருண்டை வந்துடும். கரெக்டான திட்டத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி வரலன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்தாலே தெரியும் அந்த மாவு எந்த அளவுக்கு உருண்டை கூடி வந்திருக்குன்னுட்டு. நம்ம சேர்த்துருந்த தண்ணி இது கரெக்டாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக வரும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி வந்ததானவே போதும். நான் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா ஓகே, உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ அடுத்த ப்ராசஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மாவை எடுத்து நம்ம பிஸ்கெட் ஷேப் கொண்டு வரணும். அதுக்கு என்ன பண்ண போகிறோம், நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சி நம்ம கரெக்டான திக்னஸில் கட் பண்ணி எடுக்கணும் இல்லையா. நான் அப்படி பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி ஒரு ட்ரை எடுத்துருக்கேன் பாருங்கள். 1/2 இன்ச்சு ஹைட் இருக்கிற மாதிரி ஒரு ட்ரை எடுத்துருக்கேன். அந்த ட்ரையில் இந்த மாவு எடுத்து போட்டதுக்கப்புறம் நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் அது மேலே நம்ம ரோல் பண்ணி இந்த மாதிரி ரோலர் வச்சு ரோல் பண்ணுறோம் பாருங்கள். நமக்கு ஃபினிஷிங் நமக்கு நல்லா வரும். இந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு சைட் பீஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகாமல் ஒரே மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுக்கலாம். அதனால தான் இந்த மாதிரி செய்கிறேன். நீங்கள் வீட்டில் சப்பாத்தி கட்டை மேலே வச்சு தேய்க்கிறீங்கன்னா அது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த சைடில் வர்ற பீசஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டு திருப்பியும் உருண்டை பிடிச்சி திருப்பி தேய்ச்சி எடுக்கிற மாதிரி வரும். நான் அந்த மாதிரி செய்யாமல் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரோம். உங்கள் வீட்டில் சின்னதாக இந்த மாதிரி ஒரு ட்ரை இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு 1/2 இன்ச் ஹைட் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அந்த மாதிரி ட்ரையில் இது மாதிரி எடுத்து போட்டுட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. உங்களுக்கு ஒரே மாதிரி ஃபினிஷிங் வந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம செஞ்சுட்ருக்கிறது எந்த மாதிரி வந்துட்டுருக்குன்னுட்டு. ரொம்பவே சூப்பராக வரும். அந்த ஷேப்பும் ஒரே மாதிரி இருக்கும் எல்லாமே உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ இதை கட் பண்ண போயிடலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்கேல் வச்சுட்டு கட் பண்ண போயிடலாம். ஏன் ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ணுறோம்னா நமக்கு ஒரே மாதிரி சைஸ் இருக்கும். எல்லாமே நமக்கு ஒரே மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம ஸ்கேல் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு முதல்ல ஸ்ட்ரைட் லைன்ஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த பிஸ்கெட்டை ஸ்கொயர் ஷேப்பில் மட்டும் தான் கட் பண்ணுமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட பிஸ்கெட் வச்சு எந்த டிசைனில் இருந்தாலும் அதை வச்சு கட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போது ஆப்போசிட் சைடில் நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் கட் ஆகிறது கட் பண்ணிட்டுருக்குறோம் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கிறப்போ நமக்கு அந்த பீசஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாம் ஒரே மாதிரி ஈவனாக இருக்கும். நமக்கு பார்க்கவும் செம்மையாக இருக்கும். இது முழுசாக கட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு எடுத்து காமிக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ண அந்த மைதா பிஸ்கெட்லாம் எடுத்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னுட்டு.
நீங்க பார்த்தாலே தெரியும் எந்த மாரி வந்திருக்குன்னுட்டு. கரெக்ட்டா 1/2 இன்ச் சைஸ்ல கரெக்ட்டா ஒரே மாரி வந்திருக்கு பாருங்க நம்மளுக்கு. இந்த மாரி வர்றப்ப நமக்கு கரெக்ட்டா வேகும். ஒரே மாரி எல்லாமே வெந்து வரும். அது கலர்ஃபுல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் நான் இந்த மாரி ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னேன். இப்போ இந்த மாரி கட் பண்ணி முடிச்சாச்சு. இதெல்லாம் எடுத்து ஒரு ட்ரைல மாத்திக்கலாம். இந்த மாரி எடுத்து வச்சுட்டு நம்ம ஆயில் சூடு வச்சு அந்த ஆயில்ல போட்டு வேக வச்சு எடுக்கணும். அதுக்காக இந்த மாரி இதெல்லாம் நம்ம ஒரு ட்ரைல எடுத்து இந்த மாரி பிரிச்சு போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ண பிஸ்கட் எல்லாம் இந்த மாரி எடுத்து போட்டதுக்கப்புறம் ஆயில் சூடு வைக்கணும். அதுக்காக ஒரு கடாயை வச்சுட்டு நான் வந்து 5 லிட்டர் ஆயில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் வீட்டில் செய்கிறப்போ ஒரு 2 லிட்டர் ஆயில் ஊற்றிட்டு 2லேருந்து 3 லிட்டர் ஆயில் சேர்த்துட்டு நீங்கள் ஒரு 4-5 பேட்சை போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 பேட்சை போடுறதுக்காக 5 லிட்டர் ஆயில் ஊற்றி வேக வைக்க போகிறேன். இப்போ ஆயில் சூடேறி வந்துருச்சு. நம்ம ரெடி பண்ண இந்த மைதா பிஸ்கெட்டை ஆயிலில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ஆயில் சூடு வந்து நம்ம தண்ணி தெளித்து நல்லா சிட்டு சிட்டுன்னு சவுண்டு வரணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம மைதா பிஸ்கெட் சேர்த்துக்கணும். அதே மாதிரி இந்த பிஸ்கெட் ஆயிலில் போடுறப்ப ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா போடுங்க. ஏன்னா அப்படியே போட்டிங்களன்னா உங்களுக்கு அடியில் தீய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சிம்மில் வச்சு போட்டதுக்கப்புறம் ஒரு குட்டி ஜாரை எடுத்துகிட்டு இந்த மாதிரி அடியில் ஒட்டாமல் வர்றதுக்கு இந்த மாதிரி பொறுமையாக ஷேக் பண்ணி விடணும். ரொம்ப பூ போல் இந்த மாதிரி ஷேக் பண்ணி விடணும். அதுவே நீங்கள் போட்ட உடனே மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு 30 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். பொறுமையாக அடியில் பிடிக்காமல் மேலே வர்றதுக்காக. இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் கடாயில் ஒட்டாமல் எல்லா பிஸ்கெட்டும் மேலே வந்துடும். நம்ம போட்ட பிஸ்கெட்டெல்லாம் கடாயிலேருந்து மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த மாதிரி வந்துட்டுருக்குன்ட்டு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். அப்போ நம்மளுக்கு கரெக்டாக வெந்து வந்துடும். ஏன்னா முதல்ல போடுறதுக்கு முன்னே ஃப்ளேம் அதிகமாக இருக்கணும். ஆயில் சூடாக இருந்ததுக்கப்புறம் ஃப்ளேம் கம்மி பண்ணிவிட்டு ஸ்லிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மைதா பிஸ்கெட் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் எல்லாம் மேலே வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கிறப்போ அந்த மைதா பிஸ்கெட்டு பார்க்கவே செம்மையாக இருக்கும். இப்போ இந்த பிஸ்கெட்டை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அந்த விரிச்சல் வந்திருக்கு பார்த்தீங்களா பிஸ்கெட்டில். அந்த மாதிரி வந்தால் தான் கரெக்டான பதத்தில் வெந்து வந்துட்டுருக்குன்னு அர்த்தம். இந்த பிஸ்கெட்டை பாருங்கள் ரொம்பவே சூப்பராக வெந்து வந்துட்டுருக்கு. மீடியம் ஃப்ளேம் வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னாக்கா கரெக்டான பதத்தில் ஒரே மாதிரி கலர் வந்துடும். நல்லா வெந்து வரும். இங்கே பாருங்கள் இப்போ எடுத்து காமிக்கிறேன். எந்த மாதிரி சைஸில் நம்ம பிஸ்கெட் போட்டோம். இப்போ எந்த மாதிரி சைஸில் பெருசாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா ரைஸ் ஆகி வந்திருக்கு. சாப்பிட செம்மையாக இருக்கும் இந்த மாதிரி பிஸ்கெட்டை வேக வச்சு எடுக்கிறப்போ. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே சூப்பராக வரும். இந்த பிஸ்கெட்டுக்கு நம்ம நெய் போட்டிருக்கிறதுனால இது வேகிறப்போ அந்த கம்மன்னு அந்த நெய்யோட ஃப்ளேவர் அப்படியே வந்துட்டுருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா கலர் வந்துட்டுருக்கு. பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி கலர் வந்ததுன்னா கரெக்டான பதத்தில் வெந்து வந்துட்டுருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த பிஸ்கெட் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக ரைஸ் ஆகி கரெக்டாக வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி உடஞ்ச மாதிரி வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி வரணும். அப்போ தான் அந்த கரெக்டான பதத்தில் அந்த பிஸ்கெட் வெந்து வந்துட்டுருக்கு. அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இப்போ ஓரளவு கலர் மாதிரி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கலர் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஆயிலேருந்து எடுத்துருவோம். இப்போ இது ஆயிலேருந்து எடுத்துடலாம். இது கலர் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த மாதிரி வெந்து வந்திருக்குன்ட்டு. இதை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலானுங்க. இந்த மாதிரி வந்ததுன்னா ஓகே ஆயிலேருந்து எடுத்துடலாம். இது இப்படியே ஆயில் வடிஞ்சு வரட்டும். இப்போ அடுத்த ப்ராசஸாக நம்ம மீதி இருக்கிற பிஸ்கெட் எல்லாம் ஆயிலில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பரான மைதா பிஸ்கெட் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ இதை ஒரு ட்ரைல மாற்றிக்கலாம். ட்ரைல மாற்றினதுக்கப்புறம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செய்யணும்னு நினச்சிங்களேன்னு இந்த வீடியோ பார்த்து செய்யுங்க. ரொம்பவே சூப்பராக வரும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது வந்து நீங்கள் 10லேருந்து 15 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே மக்களே, நம்ம செஞ்ச இந்த மைதா பிஸ்கெட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே லைக் பண்ணி லைக் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணிவிட்டு வாங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும். கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு. மேலும் சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.